மிதிலை காட்சி படலம். மையறு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தால் என்று செழுமணி கொடிகள் எனும் கைகளை நீட்டி அந்த கடி நகர் கமலச் செங்கண் அயனை ஒல்லை வா என்று அழைப்பது போன்றது அம்மா. நிரம்பிய மாடத்து உம்பர் நிறைமணி கொடிகள் எல்லாம் தரம் பிறர் இன்மை உண்ணி தருமமே தூது செல்ல வரம்பு இல் பேர் அழகினாலை மனம் செய்வான் வருகின்றான் என்று அறம்பெயர் விசும்பின் ஆடும் அடலின் ஆடக் கண்டார். பகல் கதிர் மறைய வானம் பார்க்கடல் கடுப்ப நீண்ட துகில் கொடி மிதிலை மாடத்து உம்பரில் துவன்றி நின்ற முகில் குளம் தடவுதோறும் நனைவன முகிலின் சூழ்ந்த அகில் புகை கதுவும் தோறும் புலர்வன ஆடர் கண்டார். ஆதரித்து அமுதில் கோல் தோய்த்து அவயமம் அமைக்கும் தன்மை யாது என திகைக்கும் அல்லால் மனதற்கும் எழுத ஒண்ணாச் சீதையை தருதலாலே திருமகள் இருந்த செய்போதும் என பொலிந்து தோன்றும் பொன்மதில் மிதிலை புக்கார். சொற்கலை முனிவன் உடன் சுடர்மணி கடலும் துண்ணி அல் கலந்து இலங்கு பல்மீன் அரும்பிய வானும் போல வில்கலை நூதலினாரும் மைந்தரும் வெருந்து நீத்த பொன்கலன் கிடந்த மாட நெடுந்தெரு அதனில் போனார். தாருமாய் தருக்கண் குன்றம் தட மத அருவி தாழ்ப்ப ஆறும் ஆய்கடலின மாவிலாழியால் அழிந்து ஓர் ஆறு ஆய் சேரும் ஆய் தேர்கள் ஓட துகளும் ஆய் ஒன்றோடு ஒன்று மாறு ஆகி வாளா கிடக்கிலா மருகில் சென்றார். தண்டுதல் இன்றி ஒன்றி தலை சிறந்த காதல் உண்டபின் கலவி போரின் ஒசிந்த மென் மகளிரே போல் பண்தரு கிளவியர்தம் புலவியல் புரிந்த கோதை வண்டோடு கிடந்த தேன் சோர் மணி நெடுந்தெருவில் சென்றார். நெய்திரள் நரம்பின் தந்த மழலையின் இயன்ற பாடல் தைவரு மகர வீணை தன்னுமை தழுவி தூங்க கைவிழி நயனம் செல்ல கண் வழி மனம் செல்ல ஐயனுன் இடையர் ஆடும் ஆட அரங்கு கண்டார். பூசலின் எழுந்த வண்டு மருங்கினும் இறங்கி போக மாசு உரு பிறவி போல வருவது போவது ஆகி காசு அறு பவள செங்காய் மரகத கழுகு பூண்ட ஊசலில் மகளிர் மைந்தர் சிந்தையோடு உலவக் கண்டார். வரப்பு அருமணியும் பொன்னும் ஆரமும் காவிரி வாளும் சுரத்திடை அகிலும் மஞ்சை தோகையும் தும்பி கொம்பும் குறப்பு அணை நிரப்பு மல்லர் குவிப்புற கரைகள் தோறும் பரப்பிய பொன்னி அன்ன ஆவன பலவும் கண்டார்.
வாழ்வுகிர் தளிர் கை நோவ மாடகம் பற்றி வார்ந்த கால் வாழ்வுகிர் தளிர் கை நோவ மாடகம் பற்றி வார்ந்த கல் என நரம்பு வீக்கி கையோடு மனமும் கூட்டி வெள்ளிய முறுவல் தோன்ற விருந்து என மகளிர் ஈந்த தெல்விழி பனித்தீன் தேன் செவ்வி மாடத்து இனிது சென்றார். கோட்பு உரு கலின பாய் மா குலால் மகன் முடுக்கி விட்ட மட்களத் திருகி போல வாழையின் வருவ மேலோர் நட்பினின் இடையராவார். மேலோர் நட்பினின் இடையராவாய் ஞானிகள் உணர்வின் ஒன்றாய் கட்புலத்து இணைய என்று தெரிவு இல திரிய கண்டார். தயிர் உரு மத்தின் காம சரம்பட தலைப்பட்டு ஊடும் உயிர் உரு காதலரின் ஒன்று உருவகில்லா செயிர் உரு மனத்த ஆகி தீத்திரள் செங்கண் சிந்த வைரம் வான் மறுப்பு யானை மலையென மலைவக் கண்டார். வாளரம் பொருத வேலும் மன்மத சிலையும் மண்டின் கேளோடு கிடந்த நீல சுருளும் செங்கிடையும் கொண்டு நீள் இருங்கலம் நீக்கி நிறைமணி மாட நெற்றி சரளம் தோறும் தோன்றும் சந்திர உதயம் கண்டார். பலிக்கு வல்லத்து வாக்கும் பசு நருந்தேரல் மாந்தி வெளிப்படு நகைய ஆகி வெறியன மிழையற்றுகின்ற ஒலிப்பினும் ஒலிக்க ஒட்டா உடலை உணர்த்துமா போல் களிப்பினை உணர்த்தும் செவ்விக் கமலங்கள் பலவும் கண்டார். மெய்வரு போகம் ஒக்க உடன் உண்டு விளையும் கொல்லும் பை அரவு அல்குலார்தம் உள்ளமும் பளிங்கும் போல மை அறி நெடுங்கண் நோக்கம் படுதலும் கருகி வந்து கைபுகின் சிவந்து காட்டும் கந்தகம் பலவும் கண்டார். கடகமும் குழையும் பூணும் ஆரமும் கலிங்க நூல் வடகமும் மகர யாழும் வட்டினி கொடுத்து வசத்தொடையால் கோதை சோர பலிக்கு நாய் சிவப்பத் தொட்டு படை கண்ணார் ஆடும் பண்ணைகள் பலவும் கண்டார். பங்கயம் குவளை அம்பாள் படர்கொடி வல்லை நிலம் செங்கிடை தரங்கம் கொடை சினைவாரால் இணைய தேம்பாதங்கள் வேறு உவமையில்லா அவயம் தழுவி சாலும் மங்கையர் விரும்பி ஆடும் வாவிகள் பலவும் கண்டார். இயங்கு உரு புலன்கள் அங்கும் இங்கும் கொண்டு ஏகி மயங்கு புரிந்து நின்று மருங்குறும் உணர்வு இது என்ன புயங்களில் கலவை சாந்தும் புனர்முளை சுவடும் நீங்கா பயங்கெழு குமரர் வட்டு ஆடு இடம் பலவும் கண்டார். வெஞ்சினம் உருவிற்று எனும் மேனியர் வேண்டிற்று ஈயும் நெஞ்சினார் ஈசன் கண்ணில்
நெருப்பு உரா அணங்கன் அன்னார் செஞ்சிலை கரத்தார் மாதர் புலவிகள் திருத்தி சேஞ்சியர் சூழ நின்ற மைந்தர்தம் குழங்கள் கண்டார். பாகு ஒக்கும் சொல் பைங்கிளியோடும் பல பேசி மாகத்து உம்பர் மங்கையர் நலமலர் கொய்யும் தோகை கொம்பின் அன்னவர்க்கு அன்னம் நடை தோற்று போகக் கண்டு வண்டு இனம் ஆர்க்கும் பொழில் கண்டார். உம்பர்க்கு ஏயும் மாளிகை ஒளி நிழல் பாய இம்பர் தோறும் நகர்த்தம் நாட்டின் எழில் காட்டி பம்பின் பொங்கும் கங்கையின் ஆழ்ந்த படை மன்னன் பொன் கோயில் பொன் மதில் கற்றும் சுற்றும் ஆழக் கண்டார். பொன்னின் சோதி போதின் நாற்றம் போலிவே போல் தென் உன் தேனின் தீன் சுவை செஞ்சோர் கவி இன்பம் கன்னி மாடத்து உம்பரி மாடே களிப்பேடோடு அன்னம் மாடும் முன்துறை கண்டு அங்கு அயல் நின்றார். செப்பும் கலை செங்கமலத்தோன் முதல் யாரும் எப்பெண்பாலும் கொண்டு உவமிக்கும் அப்பெண் தானே ஆயின போதும் இங்கு அயல் வேறு ஓர் ஒப்பு எங்கே கொண்டு எவ்வகை நாடி உரை செய்வோம். உமையால் ஒக்கும் மங்கையர் உச்சிக்கரம் வைக்கும் கமையால் மேனி கண்டவர் காட்சிக்கரை கண்டனர். இமய நாட்டம் பெற்றிலாம் என்றார் இரு கண்ணால் அமையாது என்றார் அந்தர வனத்தவர் எல்லாம். வென்று அம்மானை தார் அயில் வேலும் கொலைவாளும் பின்ற மானப் பேர்கயல் அஞ்ச பிழை கண்ணால் குன்றம் ஆடக் கோவின் அளிக்கும் கடல் அன்று அம்மாடத்து உம்பர் அளிக்கும் அமுது ஒத்தாள். பெருந்தேன் இன்சொல் பெண் இவள் ஒப்பால் ஒரு பெண்ணைத் தரும் தான் என்றால் நான்முகன் இன்னும் தரலாமே. அந்த தேவர் இறந்தால் அமிழ்து என்னும் மருந்தே அல்லாது என் இனி நல்கும் மணி ஆழி. அணையால் மேனி கண்டபின் அண்டத்து அரசு ஆளும் வினையோர் மேவும் மேனகை ஆதி மிளிர் வேர் கண் இணையோர் உள்ளத்து இன்னலியோர் தம் முகம் எனும் பனித்தோய் வானின் வெண்மதிக்கு என்றும் பகல் அன்றே. மலர் மேல் நின்று இம்மங்கை இவ்வையத்திடை வைக பல காலம் தம் மெய் நனி வாடும்படி நோற்றோர் அழகு ஓவு இல்லா அந்தணத்தோர் நல் அறமேயோ உலகோ வானோ உம்பர்கோலோ இது உணரேமால். தான் நேர் இல்லா மங்கையர் செங்கை தளிர் மானே அன்னே தேனே ஆர் அமிழ்தே
என்று ஆடி போற்றி முன்னே முன்னே மொய்மலர் தூவி முறைசார பொன்னே சூழும் பூவின் ஒதுங்கிப் பொலிர்கின்றாள். பொன்சேர் மென்கால் கிண்கிணியாரம் புனையாரம் கொன்சேர் அல்குல் மேகலை தாங்கும் கொடி அன்னார் தன்சேர் கோலத்து எழில் காண சதக்கொடி மின் செவிக்க மின் அரசு என்னும்படி நின்றாள். கொல்லும் வேலும் குற்றமும் என்னும் இவை எல்லாம் வெல்லும் என்ன மாதர்க்கும் விழிகொண்டாள். சொல்லும் தன்மைத்து அன்ற அது குன்றும் கவரும் கல்லும் புல்லும் கண்டு உருக பெண்கணி நின்றாள். வெங்கலி விழிக்கும் ஒரு விழவும் ஆவர் கண்களின் காணவே களிப்பு நல்காளால் மங்கையர்க்கு இனியது ஓர் மருந்தும் ஆயவள் எங்கள் நாயகர்க்கு இனியாவது ஆம்கோலோ. இழைகளும் குழந்தைகளும் இன்ன முன்னமே மழைப்பொரு கண் இணை மடைந்தை மாரோடும் பழகி என்னும் இப்பாவை தோன்றலால் அழகு எனும் அவையும் ஓர் அழகு பெற்றதே. என்ன அரு நலத்தால் இணையால் நின்றிழி கண்ணோடு கண் இணைக்கல்வி ஒன்றை ஒன்று அன்னவும் நிலை பெற்றாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். நோக்கிய நோக்கு என்னும் நுதிகொள் வேல் இணை ஆக்கிய மதுகையான் தோளின் ஆழ்ந்தன வீக்கிய கணைகழல் வீரன் செங்கனும் தாக்கும் அணங்கு அணையவள் தனத்தில் தைத்தவே. பருகிய நோக்கு எனும் பாசத்தால் பிணித்து ஒருவர்தம் உள்ளம் ஈர்த்தலால் வரி சிலை அண்ணலும் வாள் கண் நங்கையும் இருவரும் மாறி புக்கு இதயம் எய்தினார். மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டு உடற்கு உயிர் ஒன்று ஆயினார். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கி போய் பிரிந்தவர் கூடினால் பேசல் வேண்டுமோ. அந்தம் இல் நோக்கு இமை அணையிலாமையால் பைந்தோடி ஓவிய பாவை போன்றனள் சிந்தையும் நிறைய மெய்நாளும் பின் செல மைந்தனும் முனியோடு மறைய போயினான். பிறை எனும் நூதளவல் பெண்மை என்படும் நரை கமழ் அலங்கலான் நாயன கோசரம் மறைத்தலும் மனம் எனும் மத்த யானையின் நிறையெனும் அங்குசம் நிமிர்ந்து போயதே. மால் உற வருதலும் மனமும் மெய்யும் தான் நூல் உரு மருங்குல் போல் நுடங்குவாள் நெடுங்கால் உருகண் வழி புகுந்த காதல் நோய் பால் உரு பிறை என பறந்து எங்குமே. நேரம் உறும் நோய் நிலை நுவலாகிற்றலால் உமரின் மனத்திடை உண்ணி
மனத்திடை உண்ணி விம்முவாள் காமனும் ஒரு சரம் கருத்தின் எய்தனன் வெம் ஏறி அதனிடை விறகு இட்டனவே. நிழலிடு குண்டலம் அதனில் நெய் இடா அழல் இடா மிளிர்ந்திடும் அயில்கொள் கண்ணினால் சுழலிடு கூந்தலும் துகிலும் சோர்தரா தழல் இடு வள்ளியே போல சாம்பினால் தழங்கிய கலைகளும் நிறையும் சங்கமும் மழுங்கிய உள்ளமும் அறிவும் மாமையும் இழந்தவள் இமையவர் கடைய யாவையும் வழங்கி கடல் என வரியால் ஆயினாள். காலம் குழைந்து உக நெடு நானும் கண் அற நலம் குழைதரான் நகில் முகத்தின் எவுண்டு மலங்கு உழை என உயிர் வருந்திச் சோர்தரா பொலங்குழை மயிலைக் கொண்டு அரிதின் போயினார். காலத்தோடும் குழைபொரு கயற்கண் நங்கைதன் பாதமும் கரங்களும் அணையா பல்லவம் தாதோடும் குழையோடும் அடுத்த தன்பணி சீத நுண்ணி மலர் அமளிச் சேர்த்தினார். நாள் ஆறா நறுமலர் அமளி நன்னினால் புலைவி புரை பனிப்புயர்க்குத் தேம்பிய தாள தாமரை மலர் ததைந்த பொய்கையும் வாள் ஆறா நுங்கிய மதியும் போலவே. மலைமுகட்டு இடத்து உகும் அழலைக்கண் அலிபோல் முளைமுகட்டு உதிர்ந்தன நெடுங்கண் முத்தினம் சிலை நுதற்கடை உரை செறிந்த வேறு தன் உடலை முகப்புகை நிமிர் உயிர்ப்பின் மாய்ந்ததே. கம்பம் இல் கொடு மனக்காம வேடன் கை அம்போடு சேர்வது ஓர் மயிலும் அன்னவள் வேம்புரு மனத்து அனல் வெதுப்ப மென்மலர் கொம்பு என அமளியில் குழைந்து சாய்ந்தனள். சொரிந்தன நறுமலர் சுருக்கொண்டு ஏறின பொரிந்தன கலவைகள் பொறியின் சிந்தன எரிந்த வெங்கணல் சுட இழையில் கோத்த நூல் பரிந்தன கரிந்தன பல்லவங்களே. தாதியர் செவிலியர் தாயார் தவ்வையர் மா துயர் உழந்து அழுங்கி மாழ்கினர் யாதுகோல் இது என எண்ணல் தேற்றலார் போதுடன் அயினி நீர் சுழற்றி போயினார். அருகில் நின்று அசைகின்ற ஆளவட்ட கால் எரியினை மிகுத்திட இழையும் மாலையும் கரிகுவ தீகுவ கனல்வ காட்டலால் உருகு பொற்பாவையும் ஒத்தத் தோன்றினாள். அல்லினை வகுத்து ஓர் அலங்கற்காடு எனும் வல் ஏழு அல்லவேல் மரகத பெருங்கல் எனும் இரும்புயம் கமலம் கண் எனும் வில்லோடு இழிந்தது ஓர் மேகம் எண்ணுமால்.
நெருக்கி உள் புகுந்து அருநிறையும் பெண்மையும் உருக்கி என் உயிரோடு உண்டு போனவள் பொறுப்பு உறழ் தோள் புனர் புண்ணியத்து கருப்பு வில் அன்று. அவள் நெருக்கி உள் புகுந்து அருநிறையும் பெண்மையும் உருக்கி என் உயிரோடு உண்டு போனவள் பொறுப்பு உறழ் தோள் புனர் புண்ணியத்து கருப்பு வில் அன்று. அவன் காமன் அல்லேன். உரை செய்யின் தேவர் தம் உலகு உளன் அலான் விரை செறி தாமரை இமைக்கும் மெய்மையால் வரி சிலை தடக்கையான் மார்பின் நூலினான் அரசிலங்குமரனே அகல் வேண்டுமால். அரசிலம் குமரனே ஆகல் வேண்டுமால். பெண் வழி நலனோடும் பிறந்த நானோடும் என் வழி உணர்வும் நான் எங்கும் கண்கிலேன். மண் வழி நடந்து அடி வருந்த போனவன் கண் வழி நுழையும் ஓர் கல்வனே கோலம். இந்திர நீலம் முத்து இருண்ட இஞ்சியும் இந்திர நீலம் ஒத்து இருண்ட குஞ்சியும் சந்திரவதனமும் தாழ்ந்த கைகளும் சுந்தரமணி வரைத்தோளும் அலமுந்தி என் உயிரை அம்முறுவல் உண்டதே. படர்ந்து ஒளி பறந்து உயிர் பருகும் ஆகமும் நடந்தரு தாமரை தாளுமே அல கடம் தருமா மத களி நல் யானை போல் நடந்தும் கிடந்தும் என் உள்ளம் நன்னியே. பிறந்துடை நலம் நிறை பிணித்த எந்திரம் கரங்குபு திரியும் கரங்கு புதிரையும் என் கண்ணி மாமதில் எரிந்த அக்குமரனை இன்னும் கண்ணிற்கண்டு அறிந்து உயிர் இகழவும் ஆகுமே கோலம். என்று இவை இணையென விளம்பும் ஏழ்வையின் நின்றனன் இவன் எனும் நீங்கினால் எனும் கன்றிய மனத்து உரு காம வேட்கையால் ஒன்று அல பல நினைத்து உருகும் காலையே. அன்னமென் நடைய வட்டு அமைந்த காமத்தீ தன்னையும் சுடுவது தருகிலான் என நல் நெடுங்கரங்களை நடுக்கி ஓடிப்போய் முன்னை வெண்கதிரவன் கடலில் மூழ்கினான். விரிமலர்த்தென்றல் ஆம் வீசும் பாசமும் எரிநிற செருக்கமும் இருளும் காட்டலால் அரிய வட்டு அனல் தரும் அந்திமாலையும் கருநிற செம்மயிர் காலன் தோன்றினான். மீது அரை பறவை ஆம் பறையும் கீழ் விழி ஓத மென் சிலம்போடும் உதிர செக்கரும் பாதக இருள் செய் கஞ்சுகமும் பற்றலால் சாதகர் எண்ணவும் தகைத்து அம்மாலையே. கயங்கள் எனும் கனல் தோய்ந்து கடி நாள் மலரின் விடம் பூசி இயங்கும் தென்றல் மன்மதவேல் எய்த புண்ணினிடை நுழைய உயங்கும் உணர்வு நல் நலம் உருகி சோர்வால் உயிர் உண்ண
வயங்கு மாலை வான் நோக்கி இதுவோ கூற்றின் வடிவு என்றால். கடலோ மழையோ முழு நீலக்கல்லோ காய நாறும் போதோ படர் பூங்குவளை நாள் மலரோ நிலோற்பலமோ பணலோ இடர்சேர் மாடவர் உயிர் உண்பது யாதோ என்று தளர்வால் முன் மடல் சேர் தாரன் நிறம் போலும் அந்தி மாலை வந்தது. மைவான் நிறத்து மீன் எயிற்று வாடை உயிர்ப்பின் வளர் சொற்க பைவாய் அந்தி பாட செக்கற்பை வாய் அந்தி பட அறவே என்னை வளைத்து பகை தீயால் எய்ய வான் ஒருவன் கை ஓயான் உயிரும் ஒன்றே இனி இல்லை உய்வான் உற இப்பழி பூண உன்னோடு எனக்கு பகை உண்டா. ஆழம் உலகில் பறந்துவோ ஆழிக் கிளர்ந்ததே அவர்தம் நீல நிறத்தை எல்லோரும் நினைக்க அது வாய் நிரம்பியதோ காலன் நிறத்தை அஞ்சத்தில் கலந்து குழைத்து காயத்தின் மேலும் நீளத்தும் மெழுகியதோ விளைக்கும் இருளாய் விளைந்ததுவே. வெளி நின்றவாரோ பொய் மறைந்தார் விளக்க ஒருவர் தமை காணேன் எளியான் பெண் என்று இறங்காதே எல்லியமாத்து இருளூடே ஒளி அம்பு எய்யும் மன்மதனார் உனக்கு இம்மாயம் உரைத்தாரோ அலியன் செய்த தீவினையோ அன்றில் ஆகி வந்ததாயோ. ஆண்டு அங்கு அணையால் இணைய நினைத்து அழுங்கு இயல்வை அகல் வானம் தீண்ட நிமிர்ந்த பெருங்கோயில் சீத மணியிடை வேதிகைவாய் நீண்ட சோதி நெய் விளக்கம் வெய்ய என்று அங்கு அவை நீக்கி தூண்டலால் செய்ய மணி விளக்கின் சுடரால் இரவை பகல் செய்தார். பெருந்தின் நெடுமால் வரை நிறுவி பிணித்த பாம்பின் மணித்தாம்பின் விரிந்த திவலை பொதிந்த மணி விசும்பின் மீனின் மேல் விளங்க அருந்த அமரர் கலங்கிய நாள் அமுதம் நிறைந்த பொற்கலசம் இருந்தது இடை வந்து எழுந்தது ஆழி வெண்திங்கள். வண்டு ஆய் அயன் நான் மறை பாட மலர்ந்தது ஒரு தாமரை போது பண்டு ஆழியை இன்மிசை கிடந்து பாரும் நீரும் பசித்தான் போல் உண்டனன் உந்திக் கடல் புத்தது ஓதக்கடலும் தான் வேறு ஓர் வெண் தாமரையின் மலர் பூத்தது ஒத்தது ஆழி வெண்திங்கள். புள்ளிக்குறி இட்டன ஓல் மின் பூத்த வானம் பொலிக்கங்குல் நல்லில் சிறந்த இருட்பிழம்பை
நக்கி நிமிரும் நிலக்கற்றை கிள்ளைக் கிளவிக்கு எண்ணம்கோல் கீழ்ப்பால் திசையின் மிசை வைத்த வெள்ளிக் கும்பத்து இளங்கமுகின் பாலை போன்று விரிந்தொழுத்தாள்.